ஹலோ, குட் டே. வெல்கம் டு பிரியாஸ் மேஜிக் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிர்ச்சி ரெட் சிக்கன் கிரேவி. சரி, இன்க்ரீடியன்ஸில் நம்ம ஒரு 10-15 ஆல்மண்ட்ஸு, 10-15 கேஷ்யூ நட், அதுக்கப்புறம் திருவின தேங்காய், கொஞ்சம் தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள். கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு 2 டொமேட்டோவை நல்லா கிரைண்ட் பண்ணி அது கூட ஆட் பண்ணுங்கள். 50 ml தயிரை அது கூட ஆட் பண்ணுங்கள். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், 1 ஸ்பூன் சோயா சாஸ், கொஞ்சம் ஆரிகானோ, 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் கோரியண்டர் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 கைப்பிடி புதினா, 1 கைப்பிடி மல்லி இலை, தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், இது கூட 1/4 கிலோ ஃப்ரைட் ஆனியன், 4 பச்சை மிளகாய், 1/2 லெமன் ஜூஸ், 1 kg ஆஃப் சிக்கன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி 4 to 5 hours ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. மேரினேட் ஆனதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்து அதில் எண்ணெயை ஊற்றி கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணுங்க. இதில் சிக்கன் மிக்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதை மூடி வச்சு 20 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா மிர்ச்சி ரெட் சிக்கன் கிரேவி இஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.